நான் எவ்வளவு கேவலமா தோத்தாலும் மீசைய முறுக்கிட்டே தோப்பண்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழண்டா சேனல். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காலர் ரிங்டோனை எப்படி ரிமூவ் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் காலர் ரிங்டோன் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துருந்தோம். சில பேர் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் சில லிங்க் தரேன், போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலர் ரிங்டோன் ஸ்டாப் பண்ணணுன்னா ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் மீன்ஸ் ஃபோன் பண்ணணுன்னா ரிங் வந்துட்டு மற்றவங்க தான் பேச மாட்டாங்க. ஃபோன் வந்துட்டு ஒரு மெசேஜ் ஆட்ட வரும், அது மாதிரி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பண்ணுறதுக்கு ஃபோன் அந்த கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும்ல, கீபோர்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீபோர்டு ஓப்பன் பண்ணோடனே *121# இந்த இதுக்கு ஃபோன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருந்தோடனே இந்த மாதிரி கேட்கும், அதுக்கு ஓகேன்னு கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பர் டைப் பண்ணிங்கன்னா சேஞ்ச் லாங்குவேஜ் கேட்கும். அதுக்கப்புறம் நம்பர் 2 கிளிக் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் கேட்கும். நம்பர் 3 கிளிக் பண்ணிங்கன்னா நியூ ஆஃபர்ஸ் கேட்கும். நம்பர் 4 கிளிக் பண்ணிங்கன்னா மை ஆஃபர் கேட்கும். நம்பர் 6 கிளிக் பண்ணிங்கன்னா ரீசார்ஜ் கேட்கும். நம்பர் 7 கிளிக் பண்ணிங்கன்னா அதர் சர்வீஸ் கேட்கும். நம்பர் 8 கிளிக் பண்ணிங்கன்னா டிடிஹெச் கேட்கும். நம்பர் 9 கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட்ஸ் பேங்க் கேட்கும். நம்ம இதுக்கு தான் தேவையில்லை, நம்ம காலர் ரிங்டோன் தான் ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். அதனால் அதர் சர்வீஸ் கொடுத்துக்கோங்க. நம்பர் 7 கிளிக் பண்ணிக்கோங்க. சென்ட் கொடுத்துக்கோங்க. அக்கா இந்த மாதிரி வரும். நம்பர் 1 கிளிக் பண்ணிங்கன்னா ப்ராட்பேண்ட் ஃபிஷ் லைன் இருக்கும். நம்பர் 2 கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாப் சர்வீஸ் இருக்கும். நம்பர் 3 கிளிக் பண்ணிங்கன்னா பேக்கேஜ் இருக்கும். நம்பர் 4 கிளிக் பண்ணிங்கன்னா டெய்லி பேக்ஸ் இருக்கும். நம்பர் 5 கிளிக் பண்ணிங்கன்னா அட்வான்ஸ் டிடிடி இருக்கும். நம்பர் 6 கிளிக் பண்ணிங்கன்னா அட்வான்ஸ் டாக் டைம் டீட்டெயில்ஸ் இருக்கும். நம்பர் 7 கிளிக் பண்ணிங்கன்னா கிஃப்ட் டாக் டைம் இருக்கும். 0 கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இருக்கும். 22 கிளிக் பண்ணிங்கன்னா பேக் போகும். நம்ம வந்து காலர் ரிங்டோன் ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். அதனால் ஸ்டாப் சர்வீஸ் நம்பர் 2 கிளிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்பர் 1 கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் சர்வீஸ் கேட்கும். நம்பர் 2 கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாப் சர்வீஸ் கேட்கும். 22 கிளிக் பண்ணிங்கன்னா பேக் போகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம் காலர் ரிங்டோன். அதனால் நம்பர் 2 கொடுத்துக்கோங்க. சென்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ அதே வந்துருச்சு. அலர்ட்டின் சப்ஸ்கிரிப்ஷன் வந்துருச்சு. நம்பர் 1 கிளிக் பண்ணிங்கன்னா அலர்ட்டின் சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கும். அலர்ட்டினும் காலர் டியூனும் ஒன்று தான். ரிங்கு வராமல் பாட்டு வரும். அதனால் நம்பர் 1 கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் பண்ணிங்கன்னா we have received your request successfully, it will be processed within next 13 minutes இந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 30 மினிட்ஸ் தான் ஆகாது, ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அந்த மெசேஜ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி சென்ட் பட்டனே கொடுத்துட்டு வெளியே வந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ மேலே மெசேஜ் வந்துருக்கு பாருங்கள். இப்போ மெசேஜ் போய் பாருங்கள் அலர்ட்டின் சர்வீஸ் ஹஸ் பீன் ஸ்டாப்டு ஆன் யுவர் ஏர்டெல் மொபைல்னு வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலர் ரிங்டோன் உங்கள் ஃபோனுக்கு வராது, பாட்டு வராது, வெறும் ரிங்கு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அடுத்த வீடியோவில் ஒரு புது கண்டென்ட்டோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.